வணக்கம் மக்களே. ரீசெண்டாக நாங்கள் ஒரு கொரியன் வீடியோ பார்த்தோம். அதில் அவங்க வெஜிடபிள்ஸ் அண்டு தேங்காய் பால் இதெல்லாம் வச்சு பாயசம் அண்டு ஃபலூடா மாதிரி ஏதோ ஒரு டிஷ் பண்ணாங்க. அதை கொஞ்சம் அப்படியே நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக லைட்டாக மாற்றி நாங்கள் ரீக்ரியேட் பண்ணியிருக்கோம். சத்தியமாக இந்த டிஷ்ஷோட கொரியன் நேம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. பட் வேணும்னா நம்ம வெஜிடபிள் பாயசம் அப்படி இல்லைனா வெஜிடபிள் ஃபலூடா அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 100 கிராம் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேசரி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அண்ட் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருங்க. ஜவ்வரிசி தண்ணியில் பாயில் ஆகிட்டு இருக்க சமயத்தில் ஒரு பீட்ரூட்டை அரைச்சி அதோட ஜூஸை ஒரு கடாயில் ஆட் பண்ணுங்கள். அடுத்து 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 3 ஸ்பூன் சர்க்கரை அண்ட் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே கொஞ்ச நேரத்தில் நல்லா ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அடுத்து பசலைக்கீரையை எடுத்து அதை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த ஜூஸ் தான் இது. அது நல்லா பச்சை கலரில் இல்லாத காரணத்துக்காக நாங்கள் கொஞ்சமாக ஆர்டிஃபிஷியல் கலரை ஆட் பண்ணோம். இதுலேயும் நம்ம எப்படி பீட்ரூட் ஜூஸில் 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணி 3 டேபிள் ஸ்பூன் சுகர் அண்டு கொஞ்சமாக உப்பை ஆட் பண்ணோமோ அதே மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும்.
கொஞ்ச நேரத்தில் இதுவும் ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அப்போது இதையும் எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்து ஒரு 1/4 லிட்டர் பாலை தண்ணி எதுவுமே ஊற்றாமல் காசி எடுத்து ஆற வைக்கணும். இப்போ நடுவில் ஒரு கை வந்து ஷாம்பு வச்சுட்டு போதில் அது எங்கள் அப்பா கை தான். வீட்டில் அவ்வளோ இடம் இருந்து எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அந்த பிரித்த ஷாம்பு கவரை கேமரா ஃப்ரேமுக்குள்ளே தெரிகிற மாதிரி வந்து வச்சுட்டு போகிறாருன்றது எனக்கு சத்தியமாக தெரியல. நான் கேட்டதுக்கு அவருக்கும் தெரியலன்னு தான் சொன்னார். நம்ம இதெல்லாம் பெருசாக கண்டுக்க வேணாம், நம்ம சமைக்கிறத மட்டும் பார்க்கலாம். இப்போது நம்ம கொதிக்க வச்ச பாலை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி குடிக்கிற தண்ணியை எடுத்து ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பண்ண போகிறது தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஜெல்லி மாதிரி எடுத்து வச்ச அந்த பீட்ரூட் பேஸ்ட்டை இந்த மாதிரி இடியாப்பம் பிழியறதுல எடுத்து போட்டு இந்த மாதிரி பிழிஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி திக்கான நூடுல்ஸ் ஷேப்பில் வரும். அதை அப்படியே தண்ணியில் போடுறதுனால அதோட ஷேப் இன்னும் அப்படியே மாறிடும். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அந்த இடியாப்பம் இதுல பிழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ திரும்பவும் இதே ப்ராசஸை நம்ம க்ரீன் கலரில் அந்த கீரையிலேருந்து எடுத்து செஞ்ச ஜெல்லியை வச்சு பண்ண போகிறோம். இதையும் அதே மாதிரி எல்லாம் பிழிஞ்சதுக்கு அப்புறமா ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைனலாக ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு தேங்காயிலேருந்து எடுத்த தேங்காய் பாலை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் ஸ்டவ்வுக்கு மேலே சும்மா வச்சுருக்கோம், ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணாமல் சும்மா ஒரு இடத்துல கூட நீங்கள் எங்கேயா வச்சு தேங்காய் பாலை ஆட் பண்ணி அதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணி நம்ம ஆல்ரெடி காசி வச்ச பாலையும் கூடவே ஆட் பண்ணிடுங்க. இப்போ சர்க்கரை எல்லாம் தேங்காய் பாலில் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த பீட்ரூட்லேருந்து எடுத்த ஜெல்லி அண்ட் அந்த பசலைக்கீரையிலேருந்து செஞ்ச ஜெல்லி அண்ட் கூடவே நம்ம ஃபர்ஸ்ட்டு ஜவ்வரிசியை தண்ணியில் போட்டு வேக வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி ஜவ்வரிசியை ரெடி பண்ணும் போது லைட்டாக கொலன்னு இருக்கும். அந்த தன்மை போனோம்னா ஒரு 2 வாட்டி தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்த டிஷ் இதோட ரெடி ஆகிடுச்சு. இதை நார்மலாக சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. அண்டு சின்ன பசங்களுக்குலாம் இந்த டிஷ் நிஜமாவே ரொம்ப பிடிச்சிருக்கு அண்டு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நீங்கள் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஷ்ஷுக்கு நாங்கள் வச்ச பேரை விட உங்களுக்கு ஏதாச்சும் நல்ல பேர் தோணுச்சுன்னா அதையும் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் அடுப்பங்கரைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.